ஹாய் ஹலோ வணக்கம். இதுதான் 10th சமூக அறிவியல் தமிழ் மீடியம் ஃபஸ்ட் டிவிஷன் கொஸ்டின் பேப்பர். நீங்கள் கேட்டிருந்தீங்க கமெண்ட் பாக்ஸில் ப்ரோ தமிழ் மீடியம் அனுப்புங்க ப்ரோ எஸ்எஸ் அப்படின்னீங்க. அதனால் அப்லோட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இன்னும் ஃபிசிக்ஸு பாட்னி அதெல்லாம் தமிழில் வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இது பாருங்க, இப்போ தான் வந்துச்சு எனக்கு, அதனால் இப்போ தான் அப்லோட் பண்ணேன். ஓகேங்களா? இன்னும் வேறு கொஷின் வேணுன்னா அந்த கொஷினையும் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.